நன்றியின் கீதங்கள். சங்கீதம் 17. என் ஆற்றலாய் உள்ளவரே ஆண்டவரே, உமக்கு நான் அன்பு செய்கிறேன். ஆண்டவரே, நீரே என் கற்பாரை, என் அரண், என் மீட்பர், என் இறைவனாக உள்ளவரே, நான் அடைக்கலம் புகுவதற்கு ஏற்ற கோட்டையாக உள்ளவரே, என் கேடயமும் எனக்கு மீட்பளிக்கும் வலிமையும் என் அடைக்கலமுமாக உள்ளவரே, புகழ்ச்சிக்குரிய ஆண்டவரை நான் கூவி அழைப்பேன். என் எதிரிகளினின்று மீட்படைவேன். சாகடிக்கக்கூடிய பெருவெள்ளம் என்னை சூழ்ந்து கொண்டது. ஆபத்துக்குரிய வெள்ளம் என்னை அச்சத்தில் ஆழ்த்தியது. கீழுலகின் தலைகள் என்னை பிணைத்து கொண்டன. சாவின் கண்ணிகளுள் நான் விழப்போனேன். துன்ப வேளையில் நான் ஆண்டவரை அழைத்தேன். என் இறைவனை நோக்கி கூக்குரலிட்டேன். தம் ஆலயத்தில் நின்று என் குரலை அவர் கேட்டருளினார். என் கூக்குரல் அவர் செவியில் விழுந்தது. அப்போது பூமி அசைந்தது, அதிர்ந்தது. மலைகளின் அடித்தளம் கிடுகிடுத்தது. ஏனெனில் அவர் கோபம் மூண்டெழுந்தது. அவர் நாசியினின்று கோபப் புகை கிளம்பியது. எரித்துவிடும் நெருப்பு அவர் வாயினின்று எழும்பியது. எரிதழல் அவரிடமிருந்து புறப்பட்டது. வானங்களை தாழ்த்தி கொண்டு அவர் இறங்கி வந்தார். அவர் பாதங்களுக்கடியில் கார்முகில் கவிந்தது. கெருபீம்களின் மேல் ஏறி பறந்து வந்தார். காற்றை இறக்கைகளாக கொண்டு விரைந்து வந்தார். இருளை தமக்கு போர்வையாக அணிந்தார். நீரை தாங்கிய இருண்ட மேகங்கள் அவருக்கு கூடாரம் போலாயிற்று. தம்முன் விளங்கிய ஒளிப்பிழம்பால் எரிதழல்கள் சுடரிட்டன. கல் மழையும் பொழிந்தது. வானத்து நின்று ஆண்டவர் இடி முழங்கச் செய்தார். உன்னதமானவர் தம் குரலை கேட்கச் செய்தார். அம்புகளை ஏவி அவர்களை சிதறடித்தார். இடி மின்னல் பல விடுத்து அவர்களை கலங்கடித்தார். ஆண்டவர் விடுத்த கடுஞ்சொல்லால், அவருடைய கோபப் புயலின் வேகத்தால் கடலின் நீரோட்டங்கள் வெளிப்பட்டன. பூவுலகில் அடித்தளங்கள் வெளியாயின. வானி நின்று தம் கையை நீட்டி என்னை பிடித்து கொண்டார். பெரு வெள்ளத்து நின்று என்னை தூக்கிவிட்டார். வலிமை மிக்க என் எதிரியின் நின்று என்னை விடுவித்தார். என்னை விட வலிமை மிக்க பகைவர்களிடமிருந்து என்னை காத்தார். என் துன்ப நாளில் அவர்கள் என்னை தாக்க வந்தனர். ஆனால் ஆண்டவர் எனக்கு அடைக்கலமானார். நெருக்கடியில்லாத இடத்திற்கு என்னை அழைத்துச் சென்றார். என் மீது அன்பு கூர்ந்ததால் என்னை காத்தார். என்னுடைய நீதி நேர்மைக்கு ஏற்ப எனக்கு பலன் அளித்தார். என் செயல்கள் மாசற்றவையாயிருப்பதால் எனக்கு கைமாறு செய்தார். ஏனெனில் நான் ஆண்டவர் காட்டிய வழியில் நடந்தேன். பாவம் செய்து என் இறைவனை விட்டு நான் அகலவில்லை. அவருடைய கற்பனைகளை எல்லாம் என் கண்முன் கொண்டிருந்தேன். அவருடைய கட்டளைகளின் வழியை விட்டு நான் அகலவில்லை. அவர் முன்னிலையில் நான் குற்றமற்றவனாயிருந்தேன். தவறு செய்யாமல் என்னை காத்து கொண்டேன். என்னுடைய நீதி நேர்மைக்கு ஏற்ப எனக்கு பலன் அளித்தார். அவர் முன்பாக என் செயல்கள் மாசற்றவையாயிருப்பதால் எனக்கு கைமாறு செய்தார். நேர்மையுள்ளவனிடம் நீர் நேர்மையுள்ளவராய் விளங்குகிறீர். குற்றமற்றவனிடம் நீர் குற்றமற்றவராய் விளங்குகிறீர். தூய்மை உள்ளவனிடம் நீர் தூய்மையுள்ளவராய் விளங்குகிறீர். கபடு உள்ளவனிடம் நீர் விவேகமுள்ளவராய் நடந்து கொள்கிறீர். ஏனெனில் சிறுமையுற்ற மக்களுக்கு நீர் மீட்பளிக்கின்றீர். தற்பெருமை கொண்டோரின் பார்வையை நீர் ஒடுக்குகின்றீர். ஆண்டவரே, நீர் என் விளக்கு சுடர்விட்டு எரியச் செய்கின்றீர். நீர் என் விளக்கு சுடர்விட்டு எரியச் செய்கின்றீர். என் இறைவா, நீர் என் இருட்டை வெளிச்சமாக்குகின்றீர். உம் துணையால் நான் எதிரிகளின் படைகளை தாக்குவேன். என் இறைவனின் துணையால் மதிலையும் தாண்டுவேன். கடவுள் காட்டும் வழி குற்றமற்றது. ஆண்டவருடைய வாக்குறுதி புடமிடப்பட்டது. அவரிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவருக்கும் அவரே கேடயம். ஆண்டவரை தவிர வேறு தேவன் யார்? நம் இறைவனை தவிர வேறு அடைக்கலம் தரும் பாறை யார்? வலிமையை கட்சியாக எனக்கு அளித்தவர் அவரே. நான் செல்லும் வழியை இடையூறு அற்றதாக ஆக்கியவர் அவரே. மான்களைப் போல என்னை விரைவாக ஓடச் செய்தவர் அவரே. உயர்ந்த இடத்தில் என்னை நிறுத்தியவர் அவரே. என் கைகளை போருக்கு பழக்கியவர் அவரே. வெண்கல வில்லை வளைப்பதற்கு என் புயத்துக்கு உறுதியளித்தவர் அவரே. பாதுகாப்பு தரும் கேடயத்தை நீர் எனக்கு அளித்தீர். உமது வலக்கரம் என்னை ஆதரித்தது. நீர் என்னிடம் காட்டிய பரிவு நான் மாண்புறச் செய்தது. நான் செல்லும் வழியை நீர் விசாலமாக்கினீர். என் கால்களும் தளர்வுறவில்லை.
என் எதிரிகளை நான் பின்தொடர்ந்து பிடித்தேன். அவர்களை தொலைக்கும் வரையில் நான் திரும்பி போகவில்லை. அவர்களை நான் வதைத்தொழித்தேன். அவர்கள் எழுந்திருக்கவும் முடியவில்லை. என் காலடிகளில் அவர்கள் மிதிபடலாகினர். போரிடும் வல்லமையை எனக்கு கச்சையாக அளித்தீர். என்னை எதிர்த்தவர்களை எனக்கு அடிபணியச் செய்தீர். என் எதிரிகள் புறம் காட்டி ஓடச் செய்தீர். என்னை பகைத்தவர்களை சிதறடித்தீர். அவர்கள் கூவி அழைத்தனர், ஆனால் அவர்களை காக்க ஒருவரும் இல்லை. ஆண்டவரை நோக்கி அவர்கள் கூவினர், அவரோ அதற்கு செவி கொடுக்கவில்லை. எனவே காற்றில் பறக்கும் தூசி போல அவர்களை தவிடு பொடியாக்கினேன். தெருவில் கிடக்கும் புழுதி போல அவர்களை மிதித்து ஒடுக்கினேன். மக்களின் சச்சரவுகளினின்று என்னை விடுவித்தீர். நாடுகளுக்கு என்னை தலைவனாய் ஆக்கினீர். நான் அறியாத மக்கள் எனக்கு ஊழியம் செய்தனர். என்னை பற்றி கேட்டதும் அவர்கள் கீழ்ப்படிந்தனர். அந்நியர் வந்து எனக்கு இச்சகம் பேசினர். வேற்றினத்தார் வலி விழுந்தனர். அச்சத்தோடு தங்கள் கோட்டைகளினின்று வெளியேறினர். ஆண்டவர் வாழ்க! என் கற்பாறையாகிய ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக. என் மீட்பரான இறைவன் பெரிதும் புகழப்படுவாராக. என் எதிரிகளை நான் பழிவாங்கச் செய்த இறைவன் அவரே. வேற்றினத்தாரை எனக்கு அடிமைப்படுத்தியவர் அவரே. என் எதிரிகளினின்று நீரே என்னை விடுவித்தீர். என்னை தாக்கியவர்கள் மீது என்னை தலைவனாக உயர்த்தினீர். கொடியவனிடமிருந்து என்னை விடுவித்தீர். ஆதலால் ஆண்டவரே, மக்களிடையே உம்மை புகழ்ந்தேத்துவேன். உமது பெயருக்கு புகழ்ச்சிப்பா இசைப்பேன். நீர் ஏற்படுத்திய அரசருக்கு பெரிய வெற்றிகளை அளித்தவர் நீரே. உம்மால் அபிஷேகமான தாவீதுக்கும் அவர் தலைமுறைக்கும் என்றென்றும் இரக்கம் காட்டியவர் நீரே. ஆமென்.